ஸோ இப்போ ஐபிஎல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வீட்டில் வந்து ஜாலியாக ஐபிஎல் என்ஜாய் பண்ணுற நேரத்தில் உங்களோட கிரிக்கெட் ஸ்கில்லை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரெண்ட் கோர் வரைக்கும் நீங்கள் வின் பண்ணலாம் அப்படின்னா சூப்பர் தானே. நீங்கள் கேட்டது கரெக்டாக. இந்த T20 சீசனில் நீங்கள் பிளேயர்ஸ்பாட் ஆப் மூலமாக 10 crore வரைக்கும் வின் பண்ணலாம். பிளேயர்ஸ்பாட் ஆப் மூலமாக உங்கள் ஓன் டீமை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு அதில் இருக்க லீக்ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பிளேயர்ஸ்பாட் கிராண்ட் லீங்கை நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். எந்த ஒரு சார்ஜஸுமே கிடையாது. அந்த லீடர் போர்டில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ப்ரைஸஸ் வந்து நீங்கள் வின் பண்ணலாம். எக்ஸாம்பிள் BMW பைக் அது கூட நீங்கள் வந்து வின் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேறு ஏதாவது கேம்ஸ் விளையாடலாம் அப்படின்னா பிளேயர்ஸ்பாட்டில் அதுக்கும் நிறைய கேம்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி வேறு லூடோ அந்த மாதிரி கேம்ஸ் விளையாடி அதில் கூட 10 கோடி வரைக்கும் நீங்கள் வந்து வின் பண்ணலாம். நான் இதில் வந்துட்டு லூடோ மாதிரி நிறைய சேலஞ்சிங்கான கேம்ஸில் அப்படி நிறைய வந்து வின் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ நீங்களும் வந்து என் கூட சேர்ந்து விளையாடி என்ன சேலஞ்ச் பண்ணி நீங்களும் நிறைய ப்ரைஸ் பண்ணி தான் வின் பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த பிளேயர்ஸ்பாட் ஆப் பற்றி நிறைய டவுட்ஸ் வரும். இந்த ஆப் வந்து செக்யூரா இல்லையா அப்படின்ட்டு. இந்த ஆப் வந்து உங்களுக்கு 100% செக்யூரான ஆப் அண்ட் உங்கள் மணி எல்லாமே சேஃப் தான். அண்ட் இது ஒரு இந்தியன் மேட் ஆப். ஆப்பில் 7 மில்லியனுக்கும் மேலே யூசர்ஸ் வந்து ரெகுலராக கண்டினியூஸாக விளையாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வின் பண்ண அந்த அமௌண்ட்டை வித்ட்ரால் பண்ணும்போது KYC கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே அது வந்து ஏறிடும். அந்த ஸ்னேக் அண்ட் லேடர், செஸ் இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கேம் ரொம்ப பிடிக்கும் அப்படிமோ அந்த கேம் விளையாடி நிறைய எக்ஸைட்டிங் ப்ரைஸஸ் வந்து நீங்கள் இதில் வந்து வின் பண்ணலாம். இப்போ புதுசாக ரம்மி அப்படிங்கிற கேமும் வந்து பிளேயர்ஸ்பாட்டில் வந்து ஃபீச்சர் ஆகிட்டு இருக்கு. போயிட்டு பிளேயர்ஸ்பாட் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்க ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ₹200 வரைக்கும் சைன் அப் போனஸாக கிடைக்கும். பிளேயர்ஸ்பாட் ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. 10 கோடி வரைக்கும் வின் பண்ணுங்க. வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஆனிஸ் தமிழ் லேஷல். ஸோ நாம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாம் இன்னைக்கு வந்து ஒரு ரெக்வெஸ்டட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் கேட்குற ஒரு வீடியோ, அதுதான் ரெக்வெஸ்டட் வீடியோ. ஸோ எல்லாரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, லாஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டை நான் சுற்றி வளைச்சி காமிச்சேன். இருக்கிற 4 ரூமை வந்து வளைச்சி காமிச்சேன். ஸோ அதே மாதிரி அந்த இது போட்டிருக்கும் போது வந்து நிறைய பேர் வந்து உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குல்ல, அந்த ஃப்ரிட்ஜையும் எங்களுக்கு சுற்றி காட்டுங்க அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தீங்க. ஃப்ரிட்ஜ் டூர். ஸோ எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் வந்து என்ன இருக்குது, என்ன இருக்க போது, எல்லார் வீட்டு ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குதோ அதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த ஃப்ரிட்ஜை காட்டுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அதை திறந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அண்ட் இன்னும் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அதாவது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் கூட வந்துட்டு ஒரு வீடியோ வந்து போட சொல்கிறீங்க, அவங்க கூட சேர்ந்து ஏதோ ஒரு வீடியோ அந்த மாதிரி பண்ண சொல்கிறீங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு பயங்கரமான பிஸ்னஸ் மேன். அவங்களுக்கு வந்து ஒர்க் வந்து பயங்கர டைட்டாக தான் இருக்கும். என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிறதுனால வந்துட்டு அவங்களுக்கு டைம் இல்லை என்கிட்ட வீடியோ பண்ணுறதுக்கு. பட் எனக்கு அது டைம் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து அவங்க கூட நான் போடுறேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஆனிஸ் தமிழ் லைஃப்ஸ்டைல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, லாஸ்ட் டைம் ஹோம் டூரில் வந்து மிஸ் ஆன ஒரு விஷயத்தை நீ காட்டுறேன். ஸோ என்னென்னா இந்த சோஃபா செட்டு. ஸோ இந்த சோஃபா செட் வந்துட்டு ஆக்சுவலாக உட்டன் சோஃபா செட்டு. இது வந்துட்டு நாங்கள் 2 பேரும் வந்து ரொம்ப பிடிச்சி வாங்கணும். இந்த சோஃபா செட் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. இதில் நல்லாயிருக்கு, நிஜமாகவே இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. குஷன் வேண்டாம், குஷன் சீக்கிரமாக கிழிஞ்சிரும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி உட்டன் சோஃபா செட்டாக வாங்கிட்டோம். அண்ட் பின்னாடி டிவி மாட்டியிருக்கோம். அதையும் நான் போன தடவை காட்டலாம். இந்த தடவை தான் இப்போ தான் எதுவும் இப்போது 2 or 3 days ஆச்சு இது எல்லாமே போட்டு. ஸோ அதுவும் காட்டாச்சு. இப்போது வந்துட்டு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால் ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜை தான் நாம் இன்னைக்கு டூர் பார்க்க போகிறோம். ஓகே மக்களே, ஸோ இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நார்மலாக ஒரு எல்லார் வீட்லேயும் இருக்குங்க ஃப்ரிட்ஜ். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் தான். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்லாம் கிடையாது. இது ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஸ்டெபிலைசர் இல்லாமல் இது வந்து வேலை செய்யுமா. எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் இருக்க அந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் கூட ஸ்டெபிலைசர் இல்லாத ஃப்ரிட்ஜ் தான். 10 வருஷம் வாரண்டின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 3 star ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அடியில் ஏதோ ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கடைசியில் நான் காட்டுறேன் அது என்ன பாக்ஸ் அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ தான் வந்து நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறதுனால என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்காது, லிமிட்டடாக ஐட்டங்கள் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ரேக்லேருந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். விசிபிளாக இருக்காது, உங்களுக்கு பக்கத்தில் கேமரா வச்சு காட்டுறேன். ஸோ இந்த ரேக்கில் வந்துட்டு நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது பார்த்துருப்பீங்க, மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் இது வந்து இருக்கும். ஸோ பால் போட்டு வச்சுருக்கேன். ஸோ பனீர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாக்லேட்ஸ். ஸோ சாக்லேட் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க தான் சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க. இன்னும் நிறையா இருந்துச்சு. நான் பாதி தான் காலி பண்ணிட்டேன், மிச்சம் இதில் கிடக்குது.
ஸோ இதில் இவ்வளோ தான், இதில் வந்து இவ்வளோ தான். ஸோ அடுத்தது இந்த ரேக்கில் வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னா 2 பாக்ஸ் தான் இருக்குது. ஸோ ஒரு பாக்ஸில் வந்து என்னென்னா புதினா இருக்குது, ஒரு பாக்ஸில் வந்து கொத்தமல்லி இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வைக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் நாங்கள் வந்து சிவகாசிலேருந்து கொஞ்சம் அவுட் சைடில் இருக்கும் அப்படிங்கிறனால வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாலாம் திங்ஸ்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கொஞ்சம் ஸ்டாக்கிங் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா வந்துட்டு கடை இங்கேருந்து ரொம்ப தள்ளி இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இல்லை. ஏதாவது இந்த ஏரியாவுக்குள்ளே வந்துட்டு மளிகை கடை, வெஜிடபிள்ஸ் கடைன்னு எதுவுமே கிடையாது. எதுனாலும் வந்து சிட்டிக்குள்ளே போகணும் அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் ஸ்டாக்கிங் தான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது வந்துட்டு இந்த ஒரு பெரிய ஆரஞ்சு பவுல் தெரியுமா, இது வந்துட்டு எல்லார் வீட்லேயும் இந்த ஆரஞ்சு பவுல் இருக்கும். ஆரஞ்சு பவுல் கிடையாது, இந்த மாதிரி ஒரு பவுல் இருக்கும். அது என்னதுன்னா நம்ம வீட்டில் இருக்க மாவு. ஸோ தோசை மாவு, இட்லி மாவு, எந்த மாவுனாலும் சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாவில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இது ஆட்டின மாவு, நானே ஆட்டின மாவு, கிரைண்டரில் போட்டு ஆட்டின மாவு. ஸோ அதான் இந்த மாவோட ஸ்பெஷல். என்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. ஸோ இதுவும் வந்துட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அடுத்தது வந்துட்டு ஸ்வீட் கார்ன் ஒரு பாக்கெட் இருக்குது. இதுவும் வந்துட்டு வாங்கி வச்சுருக்கேன். என்றைக்காச்சும் செய்யலாம் அப்படின்னு வாங்கி வச்சுருக்கேன், ஆனால் இப்போ வரைக்கும் செய்யலை. அப்புறம் இதுக்கு அடியில் இந்த ரேக்கில் ஒரு நிமிஷம் நம்ம கேமராவை கீழே இறக்கிப்போம். ஓகே, இதுக்கு அடுத்து இந்த ஷெல்ஃப் இருக்குல்ல, இந்த ஷெல்ஃபில் நான் எதுவுமே வைக்கல. இன்னும் ஃபேக்டாக சொல்லணும்னா எனக்கு எது வைக்கிறதுனே தெரில, என்ன வைக்கிறதுனே தெரில இந்த ஷெல்ஃபில். அதனால் அது சும்மா இருக்குது. மேக்ஸிமம் எங்கள் ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது, வந்த நாள்லேருந்து அது இப்படி தான் இருக்குது. கீழே வந்துட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், அதாவது கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கேரட்டு, இதெல்லாம் வந்துட்டு கவரில் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் பிளான் பண்ணி எதையும் ஆர்கனைஸ் பண்ணல, சும்மா அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போது இந்த சைடில் இருக்க இந்த ஷெல்ஃப் இது வந்து காமிச்சு, இது கீழேருந்து நம்ம மேலே போகுதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்துட்டு என்ன அப்படின்னா, மேலே நீங்கள் பார்த்தீங்களா அதே பால் தான் இது, ஆனால் அது வந்துட்டு ஃப்ரெஷ் மில்க், இன்னும் நான் காய்ச்சலாக, இது வந்துட்டு காய்ச்சின பால் அப்படிம்பாங்களா அந்த பால். அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா, ரெட் சில்லி சாஸ் இருக்குது, கெச்சப் இருக்குது, அதுக்கப்புறம் சோயா சாஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இது ஹெர்ஷீஸ் சாக்லேட் ஃப்ளேவர் சிரப் அது வந்து இருக்குது, அதுக்கப்புறம் நன்னாரி சர்பத் இது இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஸோ அடுத்து இந்த ஷெல்ஃப் இதில் வந்துட்டு இது ரெண்டுமே ஆக்சுவலாக ஃப்ரூட்டி ஜூஸ் இது ரெண்டுமே ஜூஸ். இதுவும் வந்துட்டு ஆப்பி ஃபீஸ் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஃப்ளேவரில் இருக்க அந்த 2 ஜூஸ். இது வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஃபுட் சேலஞ்ச் பண்ணும்போது நிறைய இதில் வந்துட்டு அதை காமிச்சிருப்பேன். யோகாட் 2 பாக்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். ஒரு பாக்ஸ் அவங்க சாப்பிட்டுட்டாங்க போல், ஒரு பாக்ஸ் தான் இருக்குது. மில்க் மேட் ஏதாவது பாயாசம் இல்லை கீர் இந்த மாதிரி ஏதாவது செய்யலான்னு வாங்கி வச்சுருக்கேன். வச்ச நாள்லேருந்து வாங்கி வச்ச மாதிரி அப்படி தான் இருக்குது. இது நான் ஓப்பனே பண்ணல. சரி, ஓகேயா, இப்போ அடுத்து மேலே போவோம், திரும்பவும் மேலே போவோம். ஓகே, ஸோ இந்த ரேக்கில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இது ரெண்டுமே வந்து ஆக்சுவலாக தயிர் பாக்கெட் 2 வாங்கி போட்டு வச்சுருக்கோம். அண்ட் இது வந்துட்டு நெஸ்கஃபி இந்த காஃபி தூள் இருக்குது தெரியுமா, இன்ஸ்டன்ட் காஃபி தூள், அது வந்து ஒரு பேக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பட்டர் வந்துட்டு ஒரு பேக் இருக்குது. ஸோ அவ்வளோதான். அண்ட் இந்த ரேக் வந்து ஆக்சுவலாக எதுக்குள்ள ரேக் அப்படின்னா, இருங்க கழட்ட முடியுதான்னு பார்க்குறேன். கழட்ட முடியணுமே இதை, சரி இதை கழட்ட முடியல என்னால். பட்டு இது என்னென்னு க்ளோஸில் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து எதுக்குள்ளதுன்னு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து எதுக்குள்ளது அப்படின்னா, முட்டை வைக்கிறதுக்குள்ளது. நான் வந்து வெஜிடேரியன் கிடையாது, உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நான் நல்லா நான்வெஜ் சாப்பிடுவேன். நான் நான்வெஜ்ஜில் என்ன சமைச்சு கொடுத்தாலும் நான் நல்லா சாப்பிடுவேன். அந்தளவுக்கு நான் ஒரு பெரிய மெகா சைஸ் நான் வெஜிடேரியன். ஆனால் அவங்க வந்து ஆக்சுவலாக வெஜிடேரியன். எனக்கு வந்து நான்வெஜ்ஜில் முட்டை மட்டும் ஒத்துக்காது. அவங்க வெஜிடேரியன் அப்படின்னா அவங்க முட்டை சாப்பிட போகிறது கிடையாது. ஸோ முட்டைக்கு இங்கே வேலையே இல்லை அப்படிங்கிறதுனால இந்த ரேக்கில் நாங்கள் எதுவுமே வைக்கலை, அப்படியே எம்டியாக இருக்குது. இதுக்கு பதிலாக சும்மா ஏதாவது செல்ஃப் கொடுத்துக்கலாம், வச்சு கொடுத்தோன்னா வேறு எதுக்காவது யூஸாக தான் இருக்கும். ஓகே, இப்போ அடுத்து நம்ம ஃப்ரீசர் இருக்கும்ல, இந்த ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசர், அதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உள்ளே என்ன இருக்குன்ட்டு. இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரீசர். ஸோ ஃப்ரீசருக்குள்ளே என்ன இருக்குது, எங்கள் வீட்டு ஃப்ரீசருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, நார்மலாக எல்லார் வீட்டு ஃப்ரீசரில் என்ன இருக்கும், ஐஸ்கிரீம் இருக்கணும். அந்த மாதிரி எங்கள் வீட்டு ஃப்ரீசருக்குள்ளேயும் ஐஸ்கிரீம் இருக்குது. ஸோ இந்த ஐஸ்கிரீம் அவங்க சாப்பிட மாட்டாங்க, அந்த ஐஸ்கிரீம் அவங்க எனக்கு தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. டெய்லி வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வந்துட்டு ஒன்று சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சின்ன அந்த குட்டி ஐஸ்கிரீம் இருக்கும்ல, சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற ஐஸ்கிரீம் இது, எனக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது அப்புறம் இந்த கோன் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வச்சுருக்கேன்.
அது தவிர வந்துட்டு இங்கே ஒரு கவர் இருக்குல்ல, ஒரு ப்ளூ கலர் கவர் உங்களுக்கு தெரியுதா விசிபிளாக? இது வந்து ஆக்சுவலாக என்னது அப்படின்னா வந்துட்டு இது வந்துட்டு மீட் கறி வச்சுருக்கேன். கறி வந்து வாஷ் பண்ணி இது பண்ணி வச்சுருக்கேன். அவங்க வெஜிடேரியன், ஸோ அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இங்கே நான்வெஜ்னால் நான் மட்டும் தான் சாப்பிட்ணும். என்னால் ஒரே டைமில் நிறைய சாப்பிட முடியாது. அவ்வளோ மீட்லாம் வந்துட்டு குக் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுக்கிறது பாசிபிள் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் போர்ஷனை வந்து கழுவி எடுத்து உள்ளே வச்சுருக்கிறேன். நான் அதுவுமே வந்து நாங்கள் எதுவும் டக்குன்னு எமர்ஜென்சினா உள்ளே தான் போகணும். ஹோட்டல்ஸ்னாலும் சரி எதுனாலும் சரி. ஸோ சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தால் செஞ்சு சாப்பிட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்துட்டு க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி நீட்டாக உள்ளே வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுவும் இருக்குது. ஸோ திஸ் இஸ் இட். அவ்வளோதான், முடிச்சு. ஓகே, ஸோ அவ்வளோதான். நீங்கள் பார்த்த அந்த ஃப்ரிட்ஜில் தான். இது தவிர வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜ் நான் வாங்கும்போது வித்தியாசமாக ஒன்று வந்து காமிச்சாங்க. இது வரைக்கும் நான் பார்த்த ஃப்ரிட்ஜில் அந்த மாதிரி ஒன்று இது இருந்ததுன்னா, ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருக்க ஃப்ரிட்ஜில் இருக்கலாம். நான் பார்த்ததில்ல, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் கூட அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் இருக்கலாம். ஸோ அது என்னதுன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து அடியில் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜுக்கெலாம் அடியில் ஒன்று இருக்குது. அதை நான் காட்டுறேன். அது ஒரு ஷெல்ஃப் தான், அதையும் காட்டுறேன். ஓகே மக்களே, ஸோ அது என்ன ரேக் அப்படின்னா இந்த இடத்துல தெரியுதா உங்களுக்கு? ஒரு நிமிஷம் நான் கேமரா கொஞ்சம் கீழே இறக்கிக்கிறேன். ஓகே, தெரியுதா உங்களுக்கு? இந்த பாக்ஸ் மாதிரி தெரியுதா? ஸோ இந்த பாக்ஸ் தான். இதுக்கு ஆக்சுவலாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா ட்ரை வெஜிடபிள் பாக்ஸ்ன்னு சொன்னாங்க. இது வந்து இந்த ஃப்ரிட்ஜோட அட்டாச் பண்ணியிருக்கு. ஆனால் இதில் எந்த ஒரு கூலிங்னஸோ அந்த மாதிரி, அது எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான அந்த மாதிரி இது எந்த ஒரு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஜஸ்ட் அ பாக்ஸ், ஒரு சும்மா அதில் ஒரு அட்டாச் பண்ணியிருக்க ஒரு பாக்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ட்ரை வெஜிடபிள்ஸ் சொன்னாங்க. அதை நம்ம வீட்டில் நம்ம ஆனியன்ஸ் வாங்குவோம், அதுக்கப்புறம் அது பேர் எது உருளைக்கிழங்கு வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள், பூண்டு வாங்குவோம். இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வைக்க முடியாது. இது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா காத்தாட வெளியே தான் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து இந்த தடவை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதான் இது. ஸோ அதில் என்ன போட்டிருக்கேன்னா இந்த ஆனியன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த சைடில் வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் க்ளோஸில் காட்டுறேன். ஆக்சுவலாக அதை பார்க்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்க்க இப்படி தான் இருக்குது இது இந்த பாக்ஸு. ஸோ இதுவும் வந்துட்டு இந்த தடவை வந்துட்டு வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுவும் இதோட அட்டாச்சாக வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான் என்னோடய ஃப்ரிட்ஜ். என்னோடய ஃப்ரிட்ஜை நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் இருக்குது எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ். எங்கள் ஃப்ரிட்ஜ் வீட்டுக்குள்ளே இல்லை, வளர்றேன். ஸோ எங்கள் வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜில் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ எனக்கு இருந்தது எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. ஓகே மக்களே, ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ண அந்த வீடியோவை தான் நான் அன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைனா என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அந்த வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் செய்யப்படும். ஓகே மக்களே, ஸோ இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலில் தமிழ் லைஃப் ஸ்டைலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். தேங்க்யூ.